Hey friends, இன்னைக்கு பார்க்க போகிறது 7.1. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் 7.1 கிடையாதுங்க, 5.1 தான். இது சரௌண்டிங் மட்டும் இன்னும் 2 சரௌண்டிங் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். மொத்தம் 4 சரௌண்டிங்கு, ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் 2, சென்டர் 1, சப் ஊஃபர் 1. இது ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா 5.1 இன்புட். இது உங்களுக்கு டிவிடிலேருந்து 5.1 இன்புட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரௌண்டிங் சாக்கெட் போட ஹோல்ஸ் போடலாது, இதில் கொடுத்துருக்கேன் ஆர்சிபின் மாதிரி. இது வந்து சரௌண்டிங் லெஃப்ட்டு, சரௌண்டிங் ரைட்டு. இது வந்து ஆக்ஸ் இன்புட்டு லெஃப்ட் ரைட்டு. இது வந்து வீடியோ, நீங்கள் வீடியோ தான் எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூலிங் ஃபேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்ற மாதிரி வச்சுருக்கேன். உள்ளே இது பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, இது சப்பு, அது சென்ட்ரு, கீழே தான் சரௌண்டிங். இது இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 25-24 10 ஆம்பியர் போட்டிருக்கு. இதில் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போர்டு போட்டிருக்கோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் இது இதில் 3510 மெட்டல் டைவர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது கெப்பாசிட்டர் பார்த்துங்க, 63 வோல்ட்டில் 10,000 UF ஃப்ரண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 7.805, 7.8 12.1 ரிமோட் கிட்டுக்காக. 05 வந்து யூஎஸ்பி தான் கொடுத்துருக்கோம். இது STK 491 தான் சப் ஊஃபருக்கு. இது பார்த்திங்கன்னா சென்டருக்கு மட்டும் ஃபோன் போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா சரௌண்டிங் லெஃப்ட் ரைட்டு, இது வந்து இன்னொரு சரௌண்டிங் லெஃப்ட் ரைட்டு, இது வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு. ஏன்னா இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக சப் ஊஃபருக்கு கூலிங்காக தான் இருக்கும், ஹீட் ஆகாமல். பட் இந்த 4 சேனலுக்கும் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று வச்சுருக்கோம் ஃபேனு. இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது MP5 வீடியோ போர்டு. இது வந்து ஆடியோ வேர்ல்டில் போட்டிருக்கோம் ரிமோட் கிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு வச்சு காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப நேரம் போட முடியாது, ஏற்கனவே காப்பிரைட் வந்துடுச்சு ப்ராப்ளம். அதனால் கொஞ்சம் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.